வான் நின்று உலகம் வழங்கி வருதலால்தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் உள்ளே மலைக்கும் வயலுக்கும் நடுவில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த ஊருக்கு அரண்மனையும் இல்லை, அரசரின் கோட்டையும் இல்லை. ஆனால் அந்த ஊரின் பெருமை அதன் மண். அந்த மண் விதையை ஏற்றுக்கொண்டது, உழைப்பை நம்பியது, மனிதனை எதிர்பார்த்தது. ஒவ்வொரு வருடமும் பருவமழை தவறாமல் வரும். மழை பெய்தால் வயல்கள் பசுமை அடையும், குளங்கள் நிரம்பும், மக்களின் முகங்களில் நிம்மதி தெரியும். ஆனால் அந்த வருடம் வானம் அமைதியாக இருந்தது. நாட்கள் கடந்தன, மாதங்கள் நகர்ந்தன, மழை வரவில்லை. விவசாயிகள் விதையை விதைத்தார்கள், ஆனால் முளைக்கவில்லை. கிணறுகள் மெல்ல மெல்ல வறண்டு போனது. ஒரு மாலை ஊரின் நடுவில் ஒரு பெரிய ஆலமரம், அதன் கீழ் மூத்தவர்கள் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். ஒரு முதியவர் மெல்ல சொன்னார், மண் நம்மோடு இருக்கு, உழைப்பும் இருக்கு, ஆனா மழை இல்லாம உலகம் நகருமா? அந்த வார்த்தைக்கு யாரிடமும் பதிலில்லை. அந்த இரவு ஒரு சிறுவன் தன் தாயை பார்த்து கேட்டான், அம்மா, இன்னைக்கு சாப்பாடு ஏன் குறைஞ்சிருக்கு? அவள் புன்னகை செய்ய முயன்றாள், ஆனால் அவள் கண்களில் நீர்த்துளி நின்றது. மழை இல்லாததால் நம்மிடம் போதுமான தானியங்கள் இல்லைப்பா. அந்த ஒரு வார்த்தை குழந்தைக்கு புரியவில்லை. ஆனால் அந்த இரவில் வானம் புரிந்தது. நள்ளிரவு தூரத்தில் ஒரு இடியொலி. முதல் மழை துளி வறண்ட மண்ணில் விழுந்தது. அது சாதாரண தண்ணீர் இல்லை, மண் அதை அமிழ்தம் போல உறிஞ்சியது. பின்னர் மழை பெய்தது, நிறுத்தமின்றி பெய்தது. வயல்கள் மீண்டும் உயிர் பெற்றன, குளங்கள் சடசடவென்று நிரம்பின. அடுத்த நாட்களில் அதே ஊர்தான், அதே மக்கள்தான். ஆனால் மழை வந்த பிறகு அவர்கள் முகங்களில் ஒரு புதிய நம்பிக்கை மலர்ந்தது. ஒரு விவசாயி வானத்தை பார்த்து சொன்னார், நாம் உழைக்கலாம், நாம் விதைக்கலாம், ஆனா உலகத்தை வாழ வைப்பது வானம்தான். அந்த உண்மை காலம் கடந்து ஒரு மகானின் சிந்தனையில் பதிந்தது. அவர்தான் திருவள்ளுவர். அவர் ஒரே வரியில் இந்த உலகின் உயிரை எழுதினார். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று. மழை பெய்யாவிட்டால் உலக உயிர்கள் வாழ்வது கடினம். அதனால்தான் மழை அமிழ்தமாக போற்றப்படுகிறது. இன்றும் முதல் மழை துளி மண்ணில் விழும்போது இந்த குரல் அமைதியாக ஒரு உண்மையை சொல்கிறது. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று.